ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பறவை மனிதர்களை மாதிரியே புத்திசாலித்தனமா யோசிச்சு மீன் பிடிக்கும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த இன்டெலிஜென்ட்டான பறவையோட பேர் தான் கிரீன் ஹீரோன். இது பெரும்பாலும் ஃப்ரெஷ் வாட்டர் இருக்க பகுதியில தான் அதிகமா வாழுது. இந்த பறவை தன்னோட வாயால உணவு துண்டை எடுத்துட்டு போய் தண்ணிக்குள்ள போட்டு மீன்கள் வரதுக்காண்டி பொறுமையா காத்திருக்கும். சப்போஸ் அந்த வழியா பெரிய மீன்கள் இந்த உணவு துண்டை சாப்பிட வந்தா உடனே இந்த பறவை அதை எடுத்துரும். ஏன்னா இந்த பறவை அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு பெரிய மீனை பிடிக்க ட்ரை பண்ணி அவஸ்தைப்பட விரும்பாது. அதுங்க போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த உணவு துண்டை தண்ணிக்குள்ள போட்டு சின்ன மீன் வந்து அதை சாப்பிட்டுச்சுன்னா உடனே மின்னல் வேகத்துல அந்த மீன் குட்டியை பிடிச்சு சந்தோஷமா சாப்பிடும்.